Hello guys, welcome back. அப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜஸ்ட் அ ஃபார்ம் அப்டேட். ஸோ இவ்வளோ நாள் நம்ம ஃபார்மில் என்ன நடந்துச்சு சேனலில் என் வீடியோவில். ஸோ இந்த சின்ன சின்ன கதைகளெல்லாம் பேசலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ காய்ஸ் நம்ம ஃபார்மில் இப்போ தான் எல்லா பேர்ட்ஸும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ப்ரீடிங் விட போகிறோம். ஸோ நான் வீடியோ லாஸ்ட்டாக போடும்போது சொல்லியிருப்பேன் இனிமேல் எல்லாத்துக்குமே ரெஸ்ட் தான் விட போகிறேன்னு. ஸோ அதே மாதிரியே நம்ம எல்லா பேர்ட்ஸ்க்கு ரெஸ்ட் விட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு ப்ரீடிங் விட்டு. ஸோ பெருசாக அப்டேட் மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் ஒரு காலனி கேஜ் மாதிரி அப்படியே செட் பண்ணிட்டோம். ஏன்னா இதில் எல்லா பேர்ட்ஸுமே ஸ்பிளிட் டு ரெட் ஐ அண்ட் ப்ளூ. ஸோ க்ரீன் பேர்ட்ஸ் எல்லாமே ப்ளூக்கும் ஸ்பிளிட்டு, ஸோ ரெட் ஐக்கும் ஸ்பிளிட்டு. ஸோ அதனால் அப்படி காலனிலே போட்டோம். காலனிலே அப்படி செட் ஆகி 3 பேர் தான் அப்படி கிடக்கு. 3 பானையிலும் அப்படி பிடிச்சி அப்படியே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒர்க்கா எக் லே பண்ணிச்சு, எதுவுமே பொறிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் அடுத்து இன்னும் எதுவும் லே பண்ணல. இந்த ஒரு பானையில் மட்டும் எக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒரு பானையில். ஸோ அது அப்டேட் நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ தென் இதில் திருப்பியும் கொஞ்சம் சிக்ஸு, ஸோ நம்ம ஹோல்ட் பண்ண பேர்ட்ஸ் இல்லை எக்ஸ்ட்ராவாக கலெக்ட் பண்ண பேர்ட்ஸ் அப்படி இதில் போட்டிருப்போம். ஸோ இது ஒரு ஸ்பிளிட்டு, இது ஒரு யூவிங். ஸோ இது எல்லாமே எல்லோ ஃபிஷஸ் எல்லாமே ஸ்பிளிட்ஸாக தான் இருக்கும். அண்ட் தென் இந்த கேஜில் கொஞ்சம் மாஸ்க் கலெக்ட் முன்னாடியே கலெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ நான் சொன்னேன்னு தெரில, பழைய வீடியோஸில் போட்டேன்னு தெரில. ஸோ முன்னாடியே கலெக்ட் பண்ணேன். ஸோ அதெல்லாமே அடல்ட் ஆகி அப்படி எல்லாத்தையுமே ப்ரீடிங் செட் பண்ணி சும்மா எக்ஸஸாக கிடக்கிற பேர்ட்ஸ் அப்படியே கிடக்கு. ஸோ கைஸ் கொன்னிஸை பொறுத்தவரை நம்மகிட்ட பைனாப்பிள் மட்டும்தான் இங்கே வந்த அப்புறம் ப்ரீட் ஆகுது. இப்போவும் அது மட்டும் தான் ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போவும் க்ரீன் பைனாப்பிளில் சிக் இருக்குது, ப்ளூ பைனாப்பிள்லேயும் ஒரு சிக் இருக்கும். அண்ட் சன் எதுவுமே நம்மகிட்ட செட் ஆகலை. அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ண அப்புறம் சன் செட் ஆகலை, ஜாண்டியாவும் செட் ஆகலை. ஸோ ஜெண்டியா ஒர்க் ப்ரீட் ஆச்சு. அகைன் அடுத்து ஃபீமேல் மாற்றி போடணும், மேபி செட் ஆகலாம். ஸோ காக்கடைல் பார்த்தீங்கன்னா காக்கடைல் எல்லாமே ரெஸ்ட் விட்டுருக்கேன். இப்போ தான் ரெஸ்ட் விட்டுருக்கேன் காக்கடைல்ஸுக்கு. ஸோ ஆஃப்ரிக்கன்ஸ் ரெஸ்ட் விட்ட டைம்லையும் நான் காக்கடைல்ஸுக்கு ரெஸ்ட் விடலை. காக்கடைல் எல்லாமே ப்ரீட் பண்ணி தான் இருந்தேன். கண்டினியூஸாக ஒரு 3 கிளச் காக்கடைல்ஸில் எடுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா சிக்ஸ் எல்லாமே ரொம்ப வீக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ஒரு புது பேர். ஆனால் எனக்கு ரெண்டுமே மேலாக இருக்குமோன்னு சின்ன ஒரு சந்தேகம், தெரியல. ஸோ நம்மகிட்ட இருந்து இறங்கின சிக்ஸ் தான் திருப்பி பேர் பண்ணியிருக்கோம். ஸோ பாக்ஸ் ஏறி இருக்குது, ஆனால் இன்னும் எக்லே பண்ணல. ஸோ வேறு கேஜில் இருந்து எல்லாமே ஃப்ரீ ஃப்ளைங் கேஜில் கிடக்கு. ஸோ அந்த ஒரு லாஸ்ட் கேஜில் ஒரு பேர் கொனியூர் இருக்கும். ஸோ ஒரு ப்ளூ பைனாப்பிளும் க்ரீன் பைனாப்பிள் கொனியூரும் இருக்கும். அதுக்கு நேர் மேலே உள்ளதில் ஆப்லைனும் அல்பினோவும் இருக்கும். இது மட்டும்தான் இப்போ ஒரு சிக்கில் இருக்குது. ஸோ ஆஃப்ரிக்கன்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ப்ரீடிங் போட்டேன். ஸோ போட்டு நிறைய இந்த ஒரு பேர் மட்டும் தான் ப்ரீட் ஆச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. வேறு எல்லாமே முட்டையை போட்டு பயங்கர விளையாட்டு. ஸோ ஆஃப்ரிக்கன்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பக்கத்தில் உள்ளது எதுவுமே எல்லாமே எக்லே பண்ணிச்சு நிறைய, பட் எதுவுமே பொறிக்கலை. மேலே உள்ளது ஃபுல்லாகவே கொஞ்சம் ஓவர் ஹீட் இறங்கியிருக்கும். மேபி அதனால் பொறிக்காமல் போயிருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் விளையாடவும் செஞ்சுருக்கும். ஏன்னா இதே கேஜில் தான் நான் இவங்க எல்லாருக்குமே ரெஸ்ட் கொடுத்தேன். ஸோ எனக்கு அது ஒரு ரீசனாக இருக்குமோன்னு தோணுது. ஸோ இதே கேஜில் ரெஸ்ட்டில் இருந்ததுனால இதே கேஜில் அவங்க சும்மா விளையாடிட்டு இருந்தாங்க பாக்ஸ் இல்லாமல். அகைன் திருப்பி பாக்ஸ் வச்சோன்னா எல்லாம் கூடலாம் கெட்டுச்சு, எக்கெல்லாம் லே பண்ணிச்சு. அதுக்கப்புறம் எக்கில் கொஞ்ச நாள் ஆட இருந்துட்டு எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஸோ அந்த கண்டிஷன்ஸில் தான் இந்த தடவை ஆஃப்ரிக்கன் எதுவுமே பொறிக்கலை. நான் எல்லா எக்குமே திருப்பி போட்டேன். இப்போ புதுசாக எல்லாத்துக்குமே நெஸ்டிங் மெட்டீரியல் போட்டிருக்கேன். ஸோ மேலே ஒரு சும்மா கொஞ்சம் ஓலையும் போட்டிருக்கேன். கொஞ்சமாச்சு ஹீட் குறையுங்கிறதுக்காக மேலே கொஞ்சம் ஓலை போட்டுட்ருக்கேன் இப்போது. ஸோ திருப்பி எல்லாமே கூடு கட்டி தான் முட்டை போடணும். ஸோ இந்த ஒரு பேரில் மட்டும்தான் சிக் இருக்குது. ஸோ அதை பார்க்கலாமா? ஸோ இன்ஸ்டாவில் இதோட வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கைஸ் பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அல்பினோ ஃபிஷர் மேலும் ஆப்லைன் ஃபீமேலும். ஸோ ஃபர்ஸ்ட் சிக் வந்து இந்த க்ரீன் பைடு தான், பக்கத்துலேயே உட்காந்துருக்கு அந்த க்ரீன் பைடு. ஸோ அது ஒரு டார்க் க்ரீன் ஆலிவ் க்ரீன் பைடு. ஆனால் அது எனக்கு ஆலிவ் க்ரீன் பைடா இல்லை ஆஃப்லைனாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. டெய்லில் பெருசாக கலர் வைக்கல, ஆனால் ஹெட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக வருது. அப்புறம் கீழே இருக்க 2 பேர்ட்ஸ். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பைடு. ஸோ அதுவும் ஆஃப்லைனாக இருக்குமான்னு எனக்கு சின்ன ஒரு டவுட் உண்டு. இன்னொன்று வந்து க்ரீன் ஃபிஷர் தான். ஸோ ஏன் டவுட் உண்டுங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் நான் இதை பற்றி இதோட மியூட்டேஷன் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு சிக் இது மட்டும் தான் இருக்குது. ஸோ சேல்ஸுக்கானு கேட்டால் இது வரைக்கும் அந்த மைண்ட் செட்டுக்கு நான் வரல. டிஎன்ஏ போட்டுட்டு தான் முடிவு எடுக்கணும். யாராவது மியூட்டேஷன்ஸ் கெஸ் பண்ணணும்னு நினச்சா கெஸ் பண்ணலாம். ஸோ ஆஃப்லைன் தான். ஆஃப்லைன்லேருந்து எப்படி பைடு வந்ததுங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். முன்னாடி உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னாலே நான் சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த ஆஃப்லைன் வந்து பைடு பேர்டு ஒரு சிங்கிள் ஃபெதர் அதுக்கு எல்லோவாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஃபெதர் கூட போயிடுச்சு.
ஸோ லாஸ்ட் வீக்கில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது மாதிரி தான். ஸோ எல்லா பைடுமே விஷுவலாக 100% வெளியே தெரியணுங்கிறது கிடையாது. உள்ள மைன்யூட்டாக ஒரு ஃபெதரோ இல்லை ஃபெதரோட கார்னர்ஸ் கூட வேறு டபுள் கலராக இருக்கலாம், அது நமக்கு வெளியே கிளியராக தெரியாது. ஸோ இதுதான் பைட்ஸில் உள்ள, அதாவது லைட் பைட்ஸ். அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ண வேணாம், லைட் பைடுங்கிற வேர்டு. பட் அந்த பைட் பேர்டு அது, ஆனால் அதோட அந்த பைட் இது வந்து வெளியே கிளியராக தெரியாது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆஃப்லைன் இது. ஸோ சிக்கு ரெண்டுமே நல்லா பைடாக விழுந்திருக்கு, ஆனால் ஆஃப்லைனாக இருக்குமாங்கிறது தெரியலை, பார்ப்போம். ஸோ இதோட மியூட்டேஷன்ஸ் கெஸ் பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பேரண்ட்ஸில் உள்ள இதுவும் பற்றி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி என்னென்ன நான் இதுலேருந்து எதிர்பார்க்குறேன், இந்த சிக்ஸ் என்னதாக இருக்கலாங்கிறத வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம இந்த ஒரு பேருக்கு மட்டும் தனியாகவே பார்க்கலாம், ஒரு குட்டி வீடியோவாக. ஸோ கைஸ், அப்போ இந்த பக்கம் ஆஃப்ரிக்கன் கேஜஸ்லேயுமே எல்லாத்துலேயுமே பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ப்ரீடிங்காக நம்ம இது நெஸ்டிங் மெட்டீரியல்லாம் போட்டு தான் விட்டுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளச் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணல, எல்லா பேர்ட்ஸும் ஒவ்வொரு பேர்ட்ஸையும் காட்டி என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ நம்ம எப்போயாவது சிக்ஸோ இல்லை எக்ஸோ லே பண்ண அப்புறம் நம்ம அதை பற்றி பார்க்கலாம் ஃபர்தராக. ஸோ கொனியூஸும் எல்லாமே ப்ரீடிங்கில் இருக்குது, பட் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. பைனாப்பிள் மட்டும் தான் ப்ரீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கைஸ், அப்போ உள்ள அவ்வளோதான். ஸோ ஃப்ரீ ஃப்ளைங் கேஜில் போய் பார்க்கலாம். ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் கேஜில் காக்கடைல்ஸ். ஸோ எல்லாமே நம்மளோட ப்ரீடிங் பேர்ஸ், அப்புறம் சிக்ஸும் இருக்கும். ஸோ நிறைய ப்ரீடிங் பேர், ஒரு 3-4 ப்ரீடிங் பேர் இருக்கும். அப்புறம் ஒரு 2-3 சிக்ஸும் இருக்கும். ஸோ செகண்ட் கேஜில் ஸோ ஒரு சன்குனியோர் இருக்குது. இது வந்து போன கிளச்சில் இறங்கின ஒரு சிக்கு. ஸோ இன்னொன்று ஜாண்டியாக இருக்கும். ஸோ இது நம்மகிட்ட முன்னாடியே இருக்க எக்ஸஸ் ஃபீமேல் ஜாண்டியா. ஸோ இந்த ஃபீமேல் தான் அடுத்து மாற்றி போடலான்னு இருக்கேன். ஸோ தென் மாங்க் தான் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, மாங்க் ப்ரீட் ஆச்சா, மாங்க் இருக்கா, சிக்கு இருக்கான்னு. ஸோ மாங்க் இங்கே வந்த அப்புறம் சுத்தமாக செட்டே ஆகலை. ஸோ அதனால் மாங்க் ப்ரீட் ஆகலை, மாங்கில் சிக்கும் இல்லை. நானும் நிறைய மெத்தட்ஸ் ட்ரை பண்ணிட்டேன். இனிமேல் கடைசியாக இனி இந்த கேஜிலேருந்து மாற்றி உள்ளே கொண்டு போய் மட்டும் செக் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் அதான் ட்ரை பண்ண போகிறேன். உள்ள கேஜ் தான் கொஞ்சம் கேஜில் போட்டு செட் ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ அதனால் மாங்க் எதுவுமே இல்லை. ஸோ மாங்க்கு சன்கொனியூஸ் எல்லாம் எதுவுமே செட் ஆகாதனால எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெதுவாக எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் கேஜ். ஸோ இந்த கேஜில் எப்பவும் போல் பீச் ஃபேஸஸ், ஃபுல்லாக பீச் ஃபேஸஸ் கிடக்கு. பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அது ப்ரீட் ஆகுதுன்னா ப்ரீட் ஆகட்டும், பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். இப்போ தான் ஓலை வெட்டி போட்டேன். ஸோ இன்றைக்கி தான் ஓலையும் கொஞ்சம் போல் போட்டு கொடுத்தேன். ஸோ வேணும்னா இதுலேருந்து கொஞ்சம் கிழிச்சு கொண்டு போய் கூடு கட்டட்டும்னு. ஏன்னா பெருசாக நெஸ்டிங் மெட்டீரியல் போடாதனால எதுவுமே ப்ரீடிங்குள்ளே இதுக்கு போகலை. அண்ட் ஆல்சோ பேர்ஸ் எப்படி இருக்கணும்னு தெரில. எல்லாம் சேர்ந்து இருக்குது 2 ஆனால் டிஎன்ஏ எல்லாம் போடலையே, அதனால் ஸோ கிளியராக தெரில எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம். ஸோ அப்போது காய்ஸ், ஸோ இவ்வளோ நாள் என்னாச்சுன்னா, ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் நம்ம ப்ரீடிங்லாம் ஸ்டாப் பண்ணதுனால அப்படி ஒரு 1 or 2 weeks போடாமல் இருந்தேன். அப்புறம் சின்ன வேலைகள்னால அப்படி வீடியோஸ் அப்படி போஸ்ட்போன் ஆகிட்டே இருந்துச்சு. லிட்டரலி ஒரு அக்டோபரில் எல்லாமே நான் ரெடி ஆகிட்டேன் வீடியோஸ் போடுறதுக்காக. பட் நம்ம நேரமாக என்னன்னு தெரில, என்னோடய லேப்டாப்பு செத்து போச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் புதுசாக சிஸ்டம்லாம் ரெடி பண்ணி எடுத்து வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி தான் டைம் ஆச்சு. ஸோ அதான் மெயினான ரீசன் இதுதான். ஸோ ரீசனாக சொல்லிக்கலாம். பட் தேங்க்ஸ் ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட். நிறைய பேர் கால் பண்ணி என் வீடியோ போடலான்னு கேட்டீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ், இன்ஸ்டாகிராமில் மெசேஜஸ். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ். ஸோ அண்ட் வீடியோ போடலைன்னாலும் திருப்பி ஏதாவது வீடியோஸை பார்த்துட்டு நம்மகிட்ட டவுட்டு கேட்டதும், ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் டவுட்லாம் கேட்டுக்கிட்டீங்க. ஸோ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப தேங்க்ஸ். ஸோ வீடியோ போடலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சரி என்னைக்காவது போடுவாங்க அந்த ஒரு தாட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸ். ஸோ கீப் ஆன் சப்போர்ட்டிங். இனிமேல் நம்ம கண்டினியூஸாக எப்படியாச்சும் வீக்லி ஒரு வீடியோஸ் நம்ம போட ட்ரை பண்ணலாம். பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்களான்லாம் கேட்க ஆரம்பிச்சிங்க. ஸோ நம்மகிட்ட எல்லா பேர்ட்ஸுமே நம்மகிட்ட அப்படியே இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள மார்க்கெட் சிச்சுவேஷனை பார்த்து நிறைய பேர் நினச்சிட்டாங்க சரி இவங்களும் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு. ஸோ அப்படி போகிறதா இருந்தால் நான் வந்து 2015 நான் போயிருக்கணும். ஸோ எஸ் காய்ஸ், மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ மார்க்கெட்டில் என்ன நடக்குது, பேர்ட்ஸ் மார்க்கெட் ஏன் இப்படி ஆகிடுச்சு, ஏன் இறங்கிடுச்சு, என்ன ஏதுங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நான் என்னோடய சேனலை முன்னாடியே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க உங்களுக்கு இது ஹாபியா இல்லை பிஸ்னஸாங்கிறது மாதிரியெல்லாம். ஸோ அப்போ நான் ஒரு 30 minutes வீடியோ பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். பட் நான் அதை ரொம்ப நாள் கழிச்சு டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அது பார்க்குறது கொஞ்சம் கிரிஞ்சிஷாக இருந்துச்சு. ஸோ என்னடா நான்லாம் உட்காந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேனேன்னு. ஸோ பட் இப்போ எனக்கு தோணுது மேபி அந்த வீடியோ இருந்திருக்கலாம்னு. ஸோ எப்பவும் போல தான் மார்க்கெட் ப்ரைஸ் எப்போவுமே ஏறி இறங்கி தான் இருக்கும் பேர்ட்ஸுக்கு. ஸோ என்னன்னு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் காக்கடைல் அப்பில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் டவுன் ஆச்சு, அதுக்கப்புறம் திருப்பி அப் ஆச்சு. ஸோ இப்படி காக்கடைலுக்கு 3 ஆச்சு.
இது நான் வந்து 2016 நான் இதை நோட் பண்ணது, 15 நான் இதை நோட் பண்ணது. அதுக்கப்புறம் அதே டைம்லேருந்து ஆஃப்ரிக்கன்ஸோட இது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப்ரிக்கன்ஸு அந்த புதுசில் அப்பில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப லோ ஆச்சு, அதுக்கப்புறம் திருப்பியும் அப்பாச்சு. திருப்பி அப்பான நேரம் எப்போன்னா லைக் பைட்ஸு இந்த மாதிரி பட்டதெல்லாம் உள்ளே வந்துட்டு இருந்த நேரம் திருப்பி அப்பாச்சு. ஸோ அகைன் திருப்பி பைட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீடாக தொடங்கணும், திருப்பி லோ ஆச்சு. அண்ட் திருப்பி லாக்டவுனில் அகைன் அப்பாச்சு. லாக்டவுனில் லிட்ரலி எல்லோரும் வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ நிறைய பேர் இதை பிஸ்னஸாக நினச்சி வந்தாங்க. ஸோ நிறைய பேர் இதில் ப்ரீட் பண்ணி விற்கலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட தாட்ஸ்லலாம் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் இப்போ நிறைய பேர் போதும்னு கிளம்பி போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் ரீசன். பேர்ட்ஸ் நிறைய ப்ரீட் ஆச்சு, நிறைய டம்ப் ஆச்சு. ஸோ லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ், எல்லாத்தையுமே பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகுது. யார்கிட்ட கேட்டாலும் பேர்ட்ஸ் இருக்குது, எல்லார் வீட்லேயும் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் இருக்குது, எல்லார்ட்டையுமே பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகுது. எப்படின்னா 2015 நான் ஸ்டார்ட் பண்ணும்போது டிஎன்ஏ சென்டர் வந்து எனக்கு தெரிஞ்சது ஒன்று பிரநிதி, ஸோ ஹைதராபாத். ஸோ அப்போ டிஎன்ஏ ரேட்டுமே பயங்கர ரேட்டாக இருக்கும், 280 ஏதோ. அப்போ கொனியூஸ்க்கு மட்டும்தான் டிஎன்ஏ போடுவோம். ஸோ அப்போ நாங்கள் கொனியூஸ்க்கு மட்டும்தான் டிஎன்ஏ போடுவோம். காக்கடைல்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் எதுக்குமே டிஎன்ஏ போடுறது கிடையாது. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே கெஸ்ஸிங் தான். அதுவாக பேர் ஆகி எப்படியாவது இது பேர் ஆகி வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங்கில் தான் ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே நாங்கள் பேர் பண்ணுவோம். ஸோ தென் இப்போது அப்படி கிடையாது. நிறைய வீடியோஸ் நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஸோ அது சந்தோஷம்தான். படித்து பண்ணுறதெல்லாம் சந்தோஷமான விஷயம். ஸோ இப்போ டிஎன்ஏ சென்டர்ஸ், டிஎன்ஏஸ் சீப்பாக இருக்குங்கிறம்போது எல்லாருமே டிஎன்ஏ போடுறாங்க. எல்லாருக்குமே மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை ஆகுது, எல்லார்ட்டையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரீட் ஆகுது. ஸோ எல்லார்ட்டையுமே ப்ரீட் ஆகும்போது பேர்ட்ஸ் டம்ப் ஆகும். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லார்ட்டையுமே ப்ரீட் ஆகி எல்லார்ட்டேருந்துமே பேர்ட்ஸ் வெளியே வருது, எல்லார்ட்டேருந்தும் பேர்ட்ஸ் டம்ப் ஆகுது. அதனால மார்க்கெட் ப்ரைஸ் இப்படி டான்ஸ் ஆடுது. ஸோ இது நார்மல் தான். இது நான் முன்னாடி இருந்தே ஸோ எனக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால நான் இது முன்னாடியே சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோ. நான் அந்த வீடியோ டெலிட்டே பண்ணிட்டேன். இப்போ அந்த வீடியோ திருப்பி எடுத்து கூட போட முடியாது, ஏன்னா பழைய லேப்டாப்பும் சேர்த்து போச்சு. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் எப்போவுமே ஏறி இறங்கி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அந்த வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருப்பேன், நான் ரொம்ப ஹையாக இன்வெஸ்ட் பண்ணி பேர்ட்ஸ் வாங்கி போட்டதே கிடையாது. ஸோ ஏதோ ஒரே ஒரு தடவை லைட்டாக அப்பப்போ கிறுக்கு பிடிச்சிடும்ல நமக்கு, அந்த மாதிரி எப்போயா பிடிச்சிச்சுன்னா மட்டும்தான் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஸோ மற்றபடி ரொம்ப ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டில் பேர்ட்ஸ் போட்டது கிடையாது. காக்கடைல்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஃப்ரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, என்கிட்ட ப்ரீடான பேர்ட்ஸ் மேபி 1 or 2 பேர்ட்ஸ் கொஞ்சம் வெளியே வந்து கலெக்ட் பண்ணி மியூட்டேஷன்ஸ் எடுக்கிறதுக்காக போட்டு அப்படியே வச்சிருக்க பேர்ட்ஸ் தான் என்கிட்ட மேக்ஸிமம் இருக்கும். காக்கடைல்ஸும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வாங்கி செட் பண்ண பேர்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ இந்த பேருக்கெலாம் பயங்கர ஏஜ் இருக்கும். ஸோ 7 years ஷுவராக இருக்கும். 2015 வாங்கின பேர்ட்ஸ் இது. ஸோ அப்போ இந்த பேர்டோட ஏஜ் பார்த்துக்கோம். இப்போவும் ப்ரீட் ஆகுது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ இதோட சிக்ஸ் நிறைய சேல் பண்ணியிருக்கேன், ஸ்டாப் பண்ணியிருக்கேன், அகைன் பேர் பண்ணிகிட்ருக்கேன், அகைன் இதோட சிக்ஸ் ப்ரீட் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்கே அந்த பேர்? ஸோ இந்த பேர் நினைக்கிறேன், ஐ திங்க். ஸோ இதான், இதுவும் ஒரு அல்பினோவும் இப்போ ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது என்கிட்ட அந்த சிக்கு, அந்த அல்பினோ என்கிட்ட அந்த சிக். ஸோ இப்படி தான் நான் செட் பண்ணி நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பேர்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணல. மேபி இந்த ஷெட்டுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிப்பேன், கேஜஸ்க்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிப்பேன், பட் பேர்ட்ஸில் ஹையாக இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ ப்ரைஸ் இப்படி தான் இருக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நானும் முன்னாடியே உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். லாக்டவுனில் ஹை ப்ரைஸ் போயிருந்த டைம்லையுமே அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒருத்தங்க கேட்கவும் செஞ்சாங்க. ஸோ அந்த டைம்லையுமே நான் சொல்லியிருக்கேன், இதை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி தான் ப்ரைஸ் இருக்கும். இப்படியே லாக்டவுனில் இப்போ பெருசாக ஹையாக இருந்த டைம்லையும் இப்படியே இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்காதீங்கன்னே சொல்லியிருப்பேன். ஸோ நினச்சது மாதிரியே இப்போ இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இனி இது திருப்பியும் அந்த ப்ரைஸுக்கு போகுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. போனால் நல்லா தான் இருக்கும் எல்லாருக்குமே, பட் சான்சஸ் ரொம்ப கம்மி. பட் நார்மலாக ஒரு ரேட்டில் வந்து கண்டிப்பாக நிற்கும். ஸோ இதை பேஷனாக பண்ணுறவங்க இன்னும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதை பிஸ்னஸாக பார்த்து வந்தவங்க நிறைய பேர் எக்ஸிட் ஆகிட்டாங்க, கொஞ்சம் இன்னும் எக்ஸிட் ஆகிட்டே இருக்காங்க. இல்லை கொஞ்சம் சமாளிக்க முடியுங்கிறவங்க சமாளிச்சிருக்காங்க. அண்ட் தென் நிறைய பேர் வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்னு வளர்க்க தொடங்கினவங்க நிறைய பேர், அவங்க தான் மேக்ஸிமம். ஸோ அவங்கெல்லாம் ஒர்க்குக்கு போக ஸ்டார்ட் பண்ணோன்னே எல்லா பேர்ட்ஸையுமே கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே வந்து டம்பாக ஆரம்பித்து விட்டது. ஸோ இதுதான் கதை, இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் ஆல்சோ பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகுது இப்போ எல்லாத்தையுமே. நிறைய பேர் கற்றுக்குறாங்க, நிறைய பேர் படிச்செடுத்து பண்ணுறதுனால டிஎன்ஏ எல்லாம் போட்டு பேராகவே கிடைக்குது இப்போ பேர்ட்ஸ். ஸோ எல்லாத்தையுமே பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகுது. ஸோ திருப்பி இப்போ எல்லாமே ப்ரீடிங் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம ப்ரீடிங் போடாமலும் வச்சுருந்தோம்னாலும் பேர்ட்ஸுக்கு வந்து அது பழகிரும். ஸோ அந்த ப்ரீடிங் மென்டாலிட்டி எல்லாமே போயிடும். அதனால நான் திருப்பியும் இப்போ ப்ரீடிங் போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்மளோட மெயின் கான்செப்ட் நம்ம சின்னதாக ட்ரை பண்ணுற சின்ன மியூட்டேஷன்ஸ் தான். ஸோ பார்ப்போம் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் அதை எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
ஓகே கைஸ், அப்போ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் எங்கே போயிருந்தேன், ஃபார்மில் என்ன நடக்குது. ஸோ ஃபார்மில் எவ்வளோ நாள் ரெஸ்ட் தான் ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாத்துக்குமே. இப்போ தான் ப்ரீடிங் விட்டுருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே திருப்பி சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஓகே கைஸ், அப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. கண்டினியூஸாக ஏதாவது வீடியோஸ் போடலாம், புதுசாக கற்றுக்கலாம். சின்ன சின்ன மியூட்டேஷன்ஸ் வீடியோஸ், ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாமே ஏதாவது யோசிச்சு போடுவோம் இனிமேல் புதுசாக. ஓகே கைஸ், கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ.